சென்னை உட்பட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்துள்ளது. வேலூர், புதுச்சேரியில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் நள்ளிரவில் இடி மின்னலுடன் மழை கொட்டியது. அண்ணா சாலை, எழும்பூர், தேனாம்பேட்டை, அடையாறு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இதேபோல் புறநகர் பகுதிகளான தாம்பரம், வண்டலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் மழை கொட்டியது. இதனால் பல ஏக்கரில் வாழை மற்றும் தென்னை மரங்கள் சேதமடைந்தன. ஆலங்கட்டி மழையால் மரங்கள் மின்கம்பத்தின் மீது சாய்ந்து விழுந்தன. பெரம்பலூர் மாவட்டத்திலும் வேப்பூர், குன்னம், குரும்பலூர், அம்மாபாளையம் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வேண்பாக்கம், தூசி, மாமண்டூர், வளர்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சேலம் மாவட்டத்தில் 101 டிகிரிக்கும் மேல் கோடை வெயில் வாட்டி வரும் நிலையில் நேற்று இரவு எடப்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வெளுத்து வாங்கிய மழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. இதனிடையே புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்தது. சந்தை புதுக்குப்பம், காட்டேரிக்குப்பம், லிங்காரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் திடீரென ஆலங்கட்டி மழை பெய்தது. இதனை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து மகிழ்ச்சியடைந்தனர்.